குளிர்காலத்துல சளி, இருமல், காய்ச்சல் இது மாதிரி பிரச்சனைகள் அதிகமா வரும். இந்த குளிர்காலம் வந்தாலே நிறைய பேர் சுவாசிக்கவே சிரமப்படுவாங்க. குளிர்ந்த காற்று சுவாச பாதையில படும்போது நிறைய பேருக்கு மூக்கடைப்பு, தொண்டை புண் பிரச்சனை எல்லாமே வரும். சளி தேங்கி நுரையீரல்ல இன்னும் பிரச்சனைய அதிகமாகும். இந்த பிரச்சனைக்கு நம்ம வீட்ல உள்ள சில பொருட்கள் நல்ல தீர்வு கொடுக்கும். அதை பத்தி தான் நம்ம இன்னைக்கு வீடியோல பார்க்க போறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா பாருங்க. வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க. தேன், துளசி இது ரெண்டுலையுமே கிருமிகளையும், தொண்டை நோய் தொற்றுகளையும், வலியை ஏற்படுத்துற பாக்டீரியாக்களையும் எதிர்த்து போராடக்கூடிய பண்புகள் இருக்கு. தினமும் காலையில ஒரு துளசி இலையோட 1 டீஸ்பூன் சுத்தமான தேன் கலந்து சாப்பிட்டு வந்தா சளியை வெளியேற்றவும் முடியும், இருமலை விரட்டவும் உதவி செய்யும். சுவாசிக்க கஷ்டமா இருக்கும் போதும், மூக்கடைப்புனால அதிகமா பாதிக்கப்படும் போதும் இஞ்சி சாரோட தேனையும் சேர்த்து சாப்பிட்டுட்டு வந்தா தொண்டை புண்ணையும் ஆத்தும், சளியையும் வெளியேற்றுறதுக்கு உதவி செய்யும். இருமல், மூக்கடைப்பு பிரச்சனை வரும்போது வெதுவெதுப்பான தண்ணியில கல் உப்பு போட்டு அது தொண்டையில படுற மாதிரி கொப்பளிச்சுட்டு வந்தா நல்ல நிவாரணம் கிடைக்கும். நீராவி பிடிக்கிறது நம்ம எப்பவும் செய்யற பழைய முறைதான். குளிர்காலத்துல சளி பிடிச்சு நெஞ்சு சளி, மூக்கடைப்பு இருந்ததுன்னா நீராவி பிடிக்கலாம், நல்ல நிவாரணம் கிடைக்கும். குளிர்காலத்துல காற்று மாசுபாடு, நச்சுக்களோட விளைவும் அதிகமா இருக்கும். அதனால நுரையீரல் ஆரோக்கியத்தை மேம்படுத்தக்கூடிய நீட்சி சுவாச பயிற்சி, உதரவிதான சுவாச பயிற்சின்னு இந்த மாதிரி நிறைய யோகாசனங்கள் இருக்கு. அதை செய்துட்டு வந்தா நுரையீரலை சுத்தப்படுத்துறதுக்கும் உதவியா இருக்கும். பனிக்காலத்துல இந்த மாதிரி நீங்க செய்யும் போது சுவாச பிரச்சனை வராம தடுக்க முடியும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கும் இந்த வீடியோவை நீங்க ஷேர் பண்ணுங்க. சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. தேங்க்யூ.